மத்திய பிரதேசத்தில் இருமல் மருந்து குடித்து 20க்கும் மேற்பட்ட சிறுவர்கள் இறந்ததைத் தொடர்ந்து உலக சுகாதார மையம் கோல்ரீஃப், ரெஸ்பிஃப்ரெஷ் TR, ரீலைஃப் ஆகிய 3 மருந்துகளை தவிர்க்க உலகளாவிய எச்சரிக்கையை வெளியிட்டுள்ளது. இந்த மருந்துகள் அதிக நச்சுத்தன்மை கொண்டிருப்பதால் உடல்நலக் கோளாறுகள் மற்றும் உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கலாம். எனவே இவற்றை பயன்படுத்த வேண்டாம் என்றும் இவற்றை பயன்படுத்தியிருந்தால் உடனடியாக மருத்துவரை அணுகுமாறும் WHO அறிவுறுத்தியுள்ளது. இந்த மருந்துகளை தயாரித்த நிறுவனங்கள் மீது தீவிர நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தப்பட்டுள்ளது.